வணக்கம் உறவுகளே. சண்டேனா ஸ்பெஷல் தான். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா மத்தி மீன் குழம்பு தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். 1.5 கிலோ மீன் வாங்கிட்டு வரும்போதே அவன் குடலெல்லாம் எடுத்து கட் பண்ணி கொடுத்தான். அப்படியே எடுத்துகிட்டு வந்து நல்லா சுரண்டணும். வீட்லேயே க்ளீன் பண்ணலான்ட்டு க்ளீன் பண்ணி சுரண்டும் போது எங்கள் வீட்டில் தலைலாம் வேணான்னாங்க. சரி தலையெல்லாம் வேண்டான்னு தலையெல்லாம் கட் பண்ணி கத்திரிக்கோலை எடுத்து அந்த பக்கம்லாம் கட் பண்ணி குடலில் சைடு கட் பண்ணேன். ஃபாரினில் இருக்கும்போது இப்படி தான் கட் பண்ணுவோம். அதே மாதிரி கட் பண்ணலான்னு கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொண்டு வச்சா நல்லா வெளியேன்னு இருந்தது மீன். சரி இன்னொரு தடவை கழுவும் போட்டு தண்ணியை திறந்து விட்டு நல்லா கழுவணும். கழுவும்போது நீங்கள் இப்படி தான் மீன்லாம் வெட்டுவீங்களான்னா ஆமாண்டி இப்படி தான் வெட்டுவோம், பாரு இப்படி தான் வெட்டுது, நாங்கள்லாம் செய்வோம், நீங்கள் செய்கிற மாதிரி தான் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணி இந்த பக்கம் எடுத்து வச்சேன். உடனே எங்கள் வீட்டுக்காரம்மா அரிசி வாசல தண்ணியில் குழம்பு வச்சா டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. சரி அப்படியே செய்யணுன்னு புளி எடுத்து சட்டியில் எடுத்து போட்டு அப்படியே களைஞ்சி வச்சு தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சு தண்ணியை எடுத்து வடிகட்டி இந்த பக்கம் மாற்றி வச்சுட்டு அந்த டைமில் வெங்காயம் தக்காளியும் உரித்து கட் பண்ணி எடுத்து அதையும் எடுத்து வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி வடகம் நம்ம வீட்டிலே ரெடி பண்ண வடகத்தை எடுத்து வடகம் பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் வெந்தயம் எல்லாமே இருக்குது. அந்த வடகத்தை கொட்டினாங்க. அப்படியே கொட்டி விட்டுட்டு வெங்காயத்தை அப்படியே தள்ளி விட்டு நல்லா வதக்குனாங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்குனாங்க. ரெண்டு தக்காளி எடுத்து போட்டு கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அதை தள்ளி விட்டு நல்லா வதக்குனாங்க. அது வதக்கி முடிஞ்சோடனே ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூளை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிட்டாங்க. அது நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சுருந்த புளி தண்ணி எடுத்து ஊற்றுனாங்க. ஊற்றி விட்டு நல்லா ஒரு பிடி உப்பு எடுத்து அதையும் போட்டு விட்டாங்க. அது போட்டு விட்டு ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டால் பார்த்தாதுன்னு ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டாங்க. போட்ட உடனே சரி மூடி 10 நிமிஷம் ஆச்சு. திறந்து பார்க்கணுன்னு பார்த்தா நல்லா தலப்பலன்னு கொதித்து கிடந்தது. கொஞ்சம் டைட்டாக ஒன்றுன்னாங்க. அப்புறம் எடுத்து காட்டினாங்க. இந்த பதம் வந்தால் மீனை போடலான்னாங்க. சரி நம்மளும் எடுத்து பார்த்தோம். குழம்பு பார்த்தா நல்லா கொதிச்சிருந்தது. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மத்தி மீன் எடுத்து ஒன்று அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம்னு போட்டு குண்டா ஃபுல்லாக போட்டு விட்டோம். ஒரு 5 நிமிஷம் ஊற்றி இன்னொரு ஐட்டம் ரெடி பண்ணோன்னு தேங்காவை அரைச்சி ஒரு சட்டி எடுத்து வச்சு அதில் ஊற்றி தேங்காய் எடுத்து ஊற்றணும். ஊற்றி அதையும் நல்லா கிண்டி விட்டு நம்ம தேங்காய் ஊற்றி மத்தி மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. மத்தி மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.